Hello friends, welcome to Drona Walkover Engineering Mechanical Department la Advanced I.C Engine subject oda important MCQ questions தான் நம்ம பார்க்க போறோம். Maybe ஆன்லைன் எக்ஸாம்ல இதில இருந்து கூட உங்களுக்கு questions வரலாம். அதனால வீடியோ ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோல பார்ட் 1ல 25 questions இருக்கும். இதே மாதிரி 4 பார்ட்டுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.